சுகுனாவை பொறுத்த வரைக்கும் அவரோட ஓன் எபிலிட்டி அண்ட் அவரோட சோல் எந்த வெசலில் மெர்ஜ் ஆகியிருக்கோ அவங்களோட டெக்னிக்கையும் எந்த ஒரு ஸ்ட்ரகும் இல்லாமல் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த விதத்தில் அவரோட ஓன் இன்னேட் எபிலிட்டியை மட்டும் எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அண்ட் அதோட ட்ரூ மெக்கானிசம் எப்படி ஒர்க் ஆகுங்கிறத தெளிவாக பார்ப்பேன். ஸோ லெட்ஸ் எக்ஸ்ப்ளோர் இன் திஸ் வீடியோ. சுக்குனாவை பொறுத்த வரைக்கும் என்ன தான் ஒரு பல டெக்னிக்கை பல விதமாக யூஸ் பண்ணியிருந்தாலும் அதில் ப்ரைமரியாக யூஸ் பண்ணுறது 2 டெக்னிக். அதுதான் க்ளீவ் அண்ட் டிஸ்மேண்டில். ஸோ அந்த விதத்தில் ஃபர்ஸ்ட் டிஸ்மேண்டிலோட மெக்கானிசத்தை பார்த்துருவோம். டைசெட்னு சொல்லப்படுற டிஸ்மேண்டில் இந்த டெக்னிக்கை பொறுத்த வரைக்கும் சுக்குனா ஒரு டார்கெட்டை எய்ம் பண்ணி கட் பண்ணணும்னு அசியூம் பண்ணுறாரு அப்படின்னா அது லிவிங்காக இருந்தாலும் நான் லிவிங்காக இருந்தாலும் நிச்சயமாக பிரேக் பண்ணிடும். ஈவன் கர்ஸ் எனர்ஜி பேஸ் பண்ண அட்டாக்ஸ் லைக்ஸ் எலமெண்ட்ஸ் டிஃபென்ஸ் பேரியர்ஸுக்கு அகென்ஸ்டாக கூட யூஸ் பண்ண முடியும். டிஸ்மேண்டில் ஸ்லாஷை பொறுத்த வரைக்கும் இட்ஸ் நாட் ஃபிக்ஸட். இது ஒன்றும் ஸ்ட்ரென்த் பேஸ்டு ஃபோர்ஸ் மாதிரி கிடையாது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் சுக்குனா கர்ஸ் எனர்ஜி யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறது. அதாவது ஒரு டார்கெட்டை எந்த அளவுக்கு வெட்டணும் எந்த விதத்தில் வெட்டணுங்கிறத டோட்டலி வாட் ஹி வாண்ட்ஸ் அதை சுக்குனா முடிவு பண்ணுறது தான் இருக்குது. இந்த அட்டாக்கை சிங்கிள் அண்ட் மல்டிபிள் ஸ்ட்ரைக்ஸாக டார்கெட் மேலே யூஸ் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சுக்குனா அண்ட் மகோரகா பேட்டில் அப்போ கூட சுக்குனா அவரோட டிஸ்மேண்டில் மகோரகா மேலே மட்டும் யூஸ் பண்ணாமல் சுற்றி இருக்க மொத்த இடத்தையும் டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுற அளவுக்கு வைட் ஸ்ப்ரெட் டிஸ்மேண்டில் யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். சுக்குனா டார்கெட்டை மட்டும் அட்டாக் பண்ணாமல் சுற்றி இருக்க மொத்த இடத்தையும் டிஸ்ட்ராக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துல இந்த டெக்னிக் ஒரு பெஸ்ட் பாசிபிளாக இருக்கும். ஆனால் டொமைனோட கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் இன்எஃபெக்டிவ் அண்ட் அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது டொமைனுக்கு வெளியே ஆட்டோமேட்டிக்காக டார்கெட்டை சூஸ் பண்ணாது. ஸோ பெரிய அளவில் டிஸ்ட்ராக்ஷன் இருக்க வாய்ப்பு இல்லை. அன்லைக் க்ளீவ் மாதிரியான டெக்னிக்கோட கம்பேர் பண்ணுறப்போ இதோட கண்ட்ரோலிங் கொஞ்சம் மோசம் தான். சுக்குனா எந்த அளவுக்கு கர்ஸ் எனர்ஜி யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறாரோ அந்த அளவு டார்கெட்டை பிரேக் பண்ணி மோர் எனர்ஜி இருந்தால் நெக்ஸ்ட் டார்கெட்டை அட்டாக் பண்ண ட்ராவல் ஆகிடும். இந்த கண்ட்ரோலிங்கிற ஒரு ஆப்ஷனே இல்லை. அப்புறம் எங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணுறது? அது மட்டும் இல்லை, இது ஒரு டார்கெட்டோட டியூரபிலிட்டிக்கு ஆட்டோமேட்டிக்காக அடாப்ட் ஆகாது. அது லிவிங் அண்ட் நான் லிவிங் மாதிரியான ரெண்டுத்துக்குமே பொருந்தும்.